ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கில் ஸ்விட்சுங்கிற ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்திலே பெரிய ஒரு டவரை காட்டுறாங்க. அந்த டவரை பார்க்குறதுக்குன்னு ஊரில் உள்ள மக்கள் இவங்க எல்லாமே சுற்றி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வில் அப்படிங்கிற ஒருத்தவன் நிற்கிறான். இவன் தான் அந்த படத்தோட ஹீரோ. இந்த டவருக்கும் இவனுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது போல். அதனால தான் அவனோட வீட்டில் உள்ள எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து அந்த டவரை பார்க்க சொல்கிறான். அந்த டவருக்குள்ளே இருந்து பயங்கரமான ஒரு ப்ளூ கலர் உள்ள ஏதோ ஒரு வெளிச்சம் இப்போ வானத்தை நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்கு. நாங்கள் நினச்சது எல்லாமே நடந்துட்டு இது எல்லாமே இப்போ சக்ஸஸ் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி அவனோட தங்கச்சி கிட்ட இப்போ வில் பேசிக்கிட்டு இருக்கான். அடுத்த சீனே ஒரு ரவுண்டாக உள்ள ஒரு ஸ்பேஸ்ஷிப்குள்ளே இருந்து வில் இப்போ வெளியில் வரான். அதே மாதிரி இந்த ஸ்பேஸ்ஷிப்குள்ளே ஏதோ ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸை வச்சு தான் இவன் ஏதோ ஒரு வேலையை முடிக்கிறதுக்காக இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கான். அதே மாதிரி இந்த ஒரு லேபுக்குள்ளே உள்ள சயின்டிஸ்ட் இவங்க எல்லாருமே இறந்து போய் கிடக்குறாங்க. இவனுக்கு இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு புரியல. இந்த ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டு வெளியில் போய் பார்த்தா இந்த ஊர் ஃபுல்லாமே ரொம்ப அடி வாங்கி போய் நிறைய இடங்கள்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மக்கள் இவங்க யாரையுமே பார்க்க முடியல. இந்த இடத்துல வெறும் பறவைங்க மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு டவருக்குள்ளே ஒரு வெளிச்சம் வந்ததுல அந்த டவர் பார்த்தா எதிரில் இருக்குது. இந்த டவர் கிட்ட தான் இப்போ வேகமாக அந்த ஒரு பாக்ஸை தூக்கிக்கிட்டு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கான். இவன் எப்படி இந்த ஒரு இடத்துக்கு வந்தால் அதே மாதிரி இந்த ஒரு இடத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா 9 மாதத்துக்கு முன்னாடி ஆல்டர்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருந்தது. அந்த கம்பெனியில் உள்ள எல்லாருமே நாங்கள் குவாண்டம் எனர்ஜியை நாங்கள் கொண்டுட்டு வர போகிறோம். இது மூலியமாக நம்மளோட உலகத்தையே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக மாற்ற முடியும். இது மூலியமாக நம்மளோட உலகம் ரொம்பவே சுத்தமாக இருக்கும். அதுமாதிரி நமக்கு நிறைய எனர்ஜி கிடைக்கும். இது எல்லாத்தையுமே உருவாக்குறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பெரிய டவரை கட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்டர்ப்ளெக்ஸ் தான் இந்த ஒரு டவரை கட்டி வச்சது. அதுமாதிரி வில் அவங்களோட கம்பெனிக்கு கூப்பிட்டுருந்தாங்க. வில் ஏற்கனவே நாசாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆல்டர்ப்ளெக்ஸ் ஏதோ ஒன்று புதுசாக செய்ய போகிறாங்க, அதை பற்றி தான் நம்மக்கிட்ட கேட்கறதுக்காக கூப்பிட்டுருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு இடத்துக்கு வந்தான். அப்போ இதே இடத்துக்கு அபிகைல் அப்படிங்கிற இந்த கம்பெனியோட சீஃப் ஒரு லேடி வர்றாங்க. வில்லுமே அவங்கள பார்த்து பேசுகிறாரு. அதே மாதிரி பக்கத்துலேயே இந்த கம்பெனியோட ஓனருமே இருக்காரு. இவர் நிறைய புக்கு இதெல்லாமே எழுதியிருக்காரு. இது எல்லாத்தையுமே வில் படிச்சிருக்காரு. உங்களோட பெரிய ஃபேனானு உங்களோட எல்லா புக்கையுமே நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது ஆனால் எதிரில் உள்ள ஒரு வாயை திறக்கவே மாட்டேங்கிறாரு. இந்த அபிகைல் அப்படிங்கிற லேடியுமே வில்லுக்கு நிறைய ஒரு குட்டி கேமரா வைக்கிறாங்க. வில்லுக்கு இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னே புரியல. நம்மளை சும்மா தானே கூப்பிட்டுருக்காங்க, ஏதோ இன்டர்வியூக்கு வைக்கிற மாதிரிலாம் கேமரா எல்லாமே வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இன்டர்வியூக்காக என்ன கூப்பிட்ருக்கீங்க, அதே மாதிரி எனக்கு உங்களோட வேலை இது எதுவுமே தேவையில்லை, நான் நல்ல வேலையில் தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் எதிரில் உள்ள சீஃப்மே நீ இருக்கிற வேலை நல்ல வேலை தான், ஆனால் அவனோட தங்கச்சி வெளியில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க உங்களோட ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்காக. அதே மாதிரி உங்களோட தங்கச்சியோட ஒரு பையன் இருக்கான்னு அவனுமே நல்ல ஸ்கூலில் சேர்க்கணுன்னா உன்னோட பணத்தை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இது எல்லாத்தையுமே நாங்கள் உனக்கு பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி எங்ககிட்ட உன்னை நாங்கள் வேலை பார்க்கலாமே சொல்லலை. ஒரு மிஷின் இருக்குது, அந்த ஒரு மிஷினை முடிக்கணும், யாராலையுமே செய்ய முடியாத ஒரு விஷயத்த நீ செய்ய போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இவனுமே ஸ்பேஸுக்கு போகிறதா அதெல்லாமே நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இவங்களுமே ஸ்பேஸுக்கு போகிறது எல்லாராலையுமே முடியும், நாங்கள் சொல்கிறது செய்ய முடியாத வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த சீனை இப்போ ப்ரெசென்ட்டில் உள்ள வில்ல காட்டுறாங்க. அதாவது டவர் கிட்ட இப்போ அந்த கியூபை வச்சுக்கிட்டு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கான்னு அந்த ஒரு சீனை காட்டுறாங்க. அவன் வேகமாக போய்கிட்டே இருக்கும்போது அவனோட ஸ்க்ரீனில் உள்ள ஒரு நியூஸ் அந்த ஒரு இடத்துல போடுறான். நியூஸில் என்ன போட்டிருக்காங்கன்னா ஆல்டர்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கம்பெனியை நிறுத்த சொல்லி மக்கள் இவங்க எல்லாமே போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வானத்துலேருந்து நிறைய பொருள் இதெல்லாமே கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு. அதாவது தரையில் உள்ள பொருள் எல்லாமே மேலே போய் அது திரும்ப கீழே விழுவுது. இது மூலியமாக நிறைய மக்கள் இவங்க எல்லாமே இறந்து போகிறாங்க. ஆல்டர்ப்ளெக்ஸ்க்குள்ளே அந்த ஒரு பெரிய ஒரு டவரை உருவாக்குனாங்களோ அதுக்கு உள்ளேருந்து வந்த அந்த லைட்டு மூலியமாக தான் எல்லா விஷயமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதேமாதிரி ஆல்டர்ப்ளெக்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது மக்கள் இவங்க யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இது எல்லாமே அவங்க பண்ணுறதுனால மக்களுக்கு நிறைய ஆபத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதை நிறுத்த சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் இதெல்லாமே பார்க்குறது. அதுமாதிரி வெளியில் இப்போ போய் பார்த்தா இந்த இடத்துல ஒரு சோல்ஜர் இவங்க எல்லாமே இறந்து கிடக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஒரு டவரை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இவங்க எல்லாமே நிறைய இடத்துல போஸ்டர் ஓட்டியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது வில்லுக்கு சுத்தமாக புரியல. சீக்கிரமாக எப்படி அந்த ஒரு டவருக்கு போகிறது அப்படிங்கிற மேப் இதெல்லாமே பார்த்துட்டு இவன் வேகமாக நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது எதிரில் நிறைய ஆளுங்க போல நிற்கிறாங்க. அவங்க எல்லாருமே வில்ல பார்த்துட்டு இவன் ஆல்டர்ப்ளெக்ஸ் கம்பெனியில் உள்ள ஒரு ஆள் தான், இவனோட சூட்டை பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இவனை வேகமாக துரத்திக்கிட்டு வராங்க. வில்லுமே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வேணாம், நான் சொல்கிறத கேளுங்க, இந்த இடத்துல என்ன நடக்குதுங்கிறதே எனக்கு முதல்ல புரியல அப்படின்னு சொல்லும் போது ஆனால் எதிரில் உள்ள ஆளுங்க இப்போ வில்ல சுட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து வில்லு இந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கான். இப்போ பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ வில்லு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஒரு வீட்டுக்குள்ள எல்லாமே பூந்து இப்போ மாடிக்கு உள்ளே ஏறிறான். இப்போ வில்லுக்கு பின்னாடியே பார்த்தா ஒரு ஆள் வரான். அவன் வில்ல வேகமாக உதச்சு இப்போ வில்லோட முகத்துக்கு நேராக இப்போ கண்ணு நீட்டுறான். அப்போ வில்லுமே மைக்கேல் நீயா அப்படின்னு கேட்குறான். உடனே மைக்கேலுமே வில் நீயா அப்படின்னு கேட்குறான். அவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸு போல. ஆனால் மைக்கேல் என்ன சொல்கிறான்னா உங்கள் மூலியமாக தான் அந்த உலகமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, இதில் நீயும் ஒரு ஆள் தான், நீங்கள் எல்லாருமே செத்துட்டீங்க அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம், ஆனால் நீ எப்படி தான் உயிரோடு இருக்க அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான். அதே மாதிரி இந்த ஒரு இடத்துல என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்கு, இதை சரி பண்ணவே முடியாது அப்படின்னு கேட்கும்போது வில்லுமே இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியல. அதேமாதிரி நான் இப்போதைக்கு அபிகைலுக்கு நான் ஃபோன் அடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிகைலுக்கு போகிற மெசேஜை போடுறான். நான் உயிரோட தான் இருக்கேன், இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை போடுறேன். இதை பார்த்து அபிகைலுமே நீ உயிரோட தான் இருக்கே, இதனால் நம்பவே முடியல, நீ இருக்கிற இடத்துக்கு நான்
இப்போவே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை கேட்ட மைக்கேலுமே அபிகைலுமே இதுக்கு ஒரு காரணம் தான். அவங்க தான் முக்கியமான ஒரு ஆள் இந்த உலகம் அழியிறதுக்கான காரணம். அதனால் அவங்கள பார்த்தாலே நான் கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த இடத்துக்குள்ளே பயங்கரமான காற்றடிக்க ஆரம்பிச்சு ஒரு பெரிய ட்ரோன் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ட்ரோனை பார்த்த மைக்கேலுமே பயப்படுறான். இந்த ட்ரோன் என்னது அப்படின்னு பார்த்தா ஆல்ட்ரிப்ளெக்ஸ் உருவாக்கின ஒரு ட்ரோன் தான். போலீஸுக்கு பதிலாக அந்த ஒரு ட்ரோனை உருவாக்கியிருக்காங்க. அதாவது இந்த இடமே வந்து தடை செய்யப்பட்ட பகுதி. இந்த ஆல்ட்ரிப்ளெக்ஸ் மூலியமாக இந்த இடத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்திருக்குல்ல, அதனால் மக்கள் இவங்க எல்லாருமே எப்போயும் வெளியேற்றிட்டாங்க. அது மாதிரி நிறைய மக்கள் எல்லாமே செத்துட்டாங்க. இந்த இடத்துக்குள்ளே யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ட்ரோன் இந்த ஒரு இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கு. எதிரில் உள்ள மைக்கில் பார்த்து உன் கையில் உள்ள கன்னை கீழே போடுவான், நான் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுது. ஆனால் மைக்கிலுமே வந்து கன்னை கீழே போடாமல் அந்த ஒரு கன் எடுத்து அந்த ஒரு ட்ரோனை சுடுறதுக்காக வரான். உடனே அந்த ட்ரோனுமே வந்து அதோட கையில் உள்ள மிஷின் கன் எடுத்துக்கிட்டு இப்போ இவனை சுட ஆரம்பிக்குது. உடனே உங்க ரெண்டு பேருமே இந்த ட்ரோன் கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக வேகமாக அந்த ஒரு இடத்த விட்டு ஓடுறாங்க. இந்த இடத்துக்கு மேலே பெரிய ஒரு சுழல் மாதிரி வர ஆரம்பிக்குது. அந்த சுழலுக்குள்ளே நிறைய பறவைங்க இதெல்லாமே மாட்டுது. இதை பார்த்த ட்ரோன் இந்த ஒரு இடத்த விட்டே கிளம்பிடுதுங்க. அந்த சுழலுக்குள்ளேருந்து பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அந்த பறவைங்க இதெல்லாமே வந்து தூக்கி எறியப்படுதுங்க. அதே மாதிரி அந்த ஒரு சுழலுக்குள்ளேருந்து வந்து ஒரு பெரிய ட்ரெயின் பார்த்தா இப்போ கீழே வந்து விழுவுது தரையில். ஏற்கனவே இந்த ட்ரெயின் வந்து வானத்துக்கு உள்ளே போனது, அப்போ திரும்ப பார்த்தா இப்போ கீழே விழுவுது. இந்த இடத்துக்குள்ள குவாண்டம் எனர்ஜி எடுக்கிறதுனால வேற என்னமோ இந்த ஒரு இடத்துக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. மைக்கேல் வில் இவங்க ரெண்டு பேருமே இந்த ஒரு இடத்த விட்டு வேகமாக வெளியில் போகிறாங்க. மைக்கேலுமே வந்து நீ ஆல்ட்ரிப்ளெக்ஸ் கிட்ட நீ வேலை பார்த்துருந்துருக்கவே கூடாது, இவ்வளோ தூரம் நமக்கு இந்த விஷயம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நடந்து போய்கிட்டே இருக்கும்போது இப்போ வில்லுக்கு அவனோட ஃப்ளாஷ்பேக் வருது. நாங்கள் சொல்கிற மிஷினில் நீ கலந்துக்கிறானா சைன் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரை கொடுத்தாங்கல்ல, அந்த ஒரு பேப்பரில் வில் சைன் பண்ணிடுறான். எதுக்காக வில் சைன் பண்ணுறான்னா யாராலுமே செய்ய முடியாத ஒரு விஷயத்த வந்து வில்லை வச்சு செய்ய போகிறாங்க. அதனால தான் அவன் சைன் பண்ணியிருக்கான். என்ன அவங்க பண்ண போகிறாங்கன்னா இந்த ஒரு உலகம் மாதிரியே வந்து மிரர் டைமென்ஷனான இன்னொன்று ஒரு உலகத்தை உருவாக்க போகிறாங்க. அந்த ஒரு உலகத்துக்குள்ளேருந்து வந்து குவாண்டம் எனர்ஜியை எடுத்து இவங்களோட உலகத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. அந்த ஒரு உலகத்துக்கு அனுப்ப தான் வந்து வில்ல இப்போ உள்ளே அனுப்புகிறாங்க. இந்த உலகத்தில் என்னென்னலாம் இருக்கோ அதே தான் வந்து அந்த ஒரு உலகத்துலேயுமே இருக்கும். இந்த ஒரு உலகத்தில் இப்போதைக்கு ஒரு டவர் கட்டியிருக்காங்கல்ல, அந்த ஒரு உலகத்துலேயுமே இப்போ டவர் கட்டியிருப்பாங்க. அதேமாதிரி இப்போதைக்கு வில் வந்து அந்த ஒரு மிரர் டைமென்ஷனுக்கு உள்ளே தான் இருக்கான். ஆனால் அந்த ஒரு இடத்துக்குள்ளே வந்து மனுஷங்க தான் இல்லை. மைக்கேல் இவங்க எல்லாருமே வந்து உண்மையான உலகத்துலேருந்து இந்த ஒரு உலகத்துக்கு வந்தவங்க. ஏன்னா அந்த ஒரு பவர் எடுக்கிறது மூலியமாக நம்மளோட உண்மையான உலகத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால இந்த ஒரு மிரர் டைமென்ஷனுக்கு உள்ள இந்த ஒரு டவரை அழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபூகோ அப்படிங்கிற ஒரு ஆள் மூலியமாக இந்த ஒரு இடத்துக்குள்ளே வந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தா இந்த ஒரு உலகத்துக்குள்ளேயே இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஒரு இடத்துக்குள்ளே எதுக்காக ட்ரோன் இதெல்லாமே உண்மையிலேயே பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா ஃபூகோவோட ஆளுங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு டவர் அழிக்கிறதுக்காக வர்றாங்களே, இதை தடுக்கிறதுக்காக தான் இந்த ட்ரோன்ஸ் இதெல்லாமே இந்த ஒரு இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்குங்க. இந்த ட்ரோன்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்களோட உண்மையான உலகத்துக்கு அனுப்பிடும். அப்படி இல்லாட்டி அவங்கள இதே இடத்துல அது கொண்டுடும். வெளில இருக்கிற அந்த இடத்துக்கு பார்த்தா அப்போ அபிகைல் வேகமாக காரில் வந்து நீ உயிரோட இருப்பா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியாது, நீ செத்துட்டு அப்படின்னு தான் நான் நினச்சேன், அதே மாதிரி நம்ம தடுத்தே ஆகணும், உன்னோட கையில் உள்ள ஒரு கியூபை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வில்லுமே வந்து என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். அப்போ இதே இடத்துக்கு அந்த ஒரு ட்ரோனுமே வருது. ஆனால் அந்த ட்ரோனே வந்து உருவாக்குனது இந்த அபிகைலோட கம்பெனியில் உள்ள ஆளுங்க தானே. அதனால் அபிகைல் இது எதுவுமே பண்ணாது. ஆனால் அபிகைலுமே வந்து இந்த ஒரு இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்லி கை காட்டும் போது ஆனால் அந்த ட்ரோன் பார்த்தா அபிகைலே இப்போ சுட்டு கொள்றதுக்காக வருது. ஆனால் எதுக்காக அப்படிங்கிறது தெரியல. உடனே அபிகைல் இங்கே உள்ள எல்லாருமே இந்த காருக்குள்ளே ஏறிட்டு வேகமாக கிளம்புறாங்க. பின்னாடியே பார்த்தா அந்த ஒரு ட்ரோன் இப்போ ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கு. இந்த ட்ரோனை வெடிக்க வச்சு ஆகணும் அப்படின்னு மைக்கேல் ஒரு பாம்பை தூக்கி இந்த ஒரு இடத்துக்குள்ளே போடுறான். அந்த ஒரு பாம்பில் பார்த்தா அந்த ஒரு ட்ரோனுமே வெடிச்சு இந்த இடத்துல அழிஞ்சிடுது. இது வெடிச்சதுனால இவங்களோட காருமே ஒரு இடத்துல போய் கவுந்து கிடக்குது. இப்போ கொஞ்ச நேரத்தில் இப்போ வில்லுமே எந்திரிக்கிறான். வில் எந்திரிச்சு இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு இந்த ஒரு இடத்த விட்டு கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ பக்கத்தில் உள்ள மைக்கேலுமே எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது, ஃபூகோ இருக்கிற இடம் எனக்கு தெரியும், அந்த ஒரு இடத்துக்கு போகும், அங்கே தான் வந்து எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறோம். ஆனால் ட்ரோன் இந்த ஒரு இடத்துக்கு வந்துடுது. இதை பார்த்தவங்க எல்லாருமே நேரம் ஒரு தூண் கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு இடத்தையே மொத்தமாக ஸ்கேன் பண்ணி இந்த ஒரு இடத்துக்குள்ள 3 மனுஷங்க இருக்கா மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிக்கு இப்போ மெசேஜ் அனுப்பிடுது. உடனே இந்த கம்பெனியில் உள்ள ஆளுங்க எல்லாமே கையில் இப்போ கன்னோட இந்த ஒரு இடத்துக்கு வர்றாங்க அவங்க 3 பேருமே கொள்றதுக்காக. அபிகைலுமே வந்து நம்ம தப்பிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடக்கிற ஒரு ஃப்ளைட்டுக்கு உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த ஒரு இடத்துக்குள்ள இவனுங்க 3 பேருமே வரும்போது சீட்டுக்கிட்ட ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த வில்லுமே அவனோட கையில் உள்ள கன் எடுத்துட்டு அவங்கள பார்த்து சுட ஆரம்பிக்கிறான். அதேமாதிரி மைக்கேலுமே அவங்கள பார்த்து சுட ஆரம்பிக்கிறான். இவங்க எல்லாமே கஷ்டப்பட்டு அவங்க 2 பேருமே கொண்டுடுறாங்க. இந்த இடத்த விட்டு இவங்க வெளியில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது எதிரில் திடீர்னு ஒரு ட்ரோன் வந்துடுது. அந்த ட்ரோனை பார்த்த வில் மைக்கேல் இவங்க 2 பேருமே சேர்ந்து வேகமாக சுட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ட்ரோனோட ஒரு ரெக்கையை இப்போ உடச்சி விட்றாங்க. உடனே இந்த ட்ரோன் இந்த ஒரு இடத்துல வெடிக்க ஆரம்பிக்குது. அதில் உள்ள ஒரு பாட்டு பார்த்தா இப்போ வில்லோட காலில் குத்தி இப்போ வில்லுக்கு இப்போ மயக்கமே வர ஆரம்பிக்குது. ஏன்னா வில்லோட கால்லேருந்து நிறைய ரத்தம் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதனால் பக்கத்தில் உள்ள மைக்கேலுமே இப்போ வில்லை காப்பாற்றி இப்போ அபிகையில் அழைச்சிக்கிட்டு
ஃபூகோ உங்களோட ஆளுங்க உங்க எல்லாருமே இருக்கிற அந்த ஒரு இடத்துக்கு பழச்சிட்டு போகிறான். இங்கே உள்ள எல்லாருமே வந்து வில்லோட காலுக்கு உள்ளே உள்ளதை இப்போ வெட்டி இப்போ வெளியில் எடுத்து வில்லோட காலில் இப்போ தையல் போடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ வில் கண் முழிக்கிறான். பார்த்தா வில்லோட கையெல்லாமே கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அந்த ஃபூகோ தானே அந்த கேப்டன். அதனால ஃபூகோ வில் கிட்ட இந்த ஒரு பாக்ஸ் என்னது உங்ககிட்ட தான் அந்த ஒரு பாக்ஸை பார்த்தேன், இந்த பாக்ஸ் வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரி எதிரில் உள்ள அபிகைல் கிட்டையுமே கேட்குறாங்க. ஆனால் அபிகைலுமே வந்து இந்த பாக்ஸ் வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் அந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதே மாதிரி அந்த ஒரு கம்பெனியில் நான் ஒன்றும் இப்போதைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இல்லை, அந்த ஒரு கம்பெனி மூலியமாக அந்த ஒரு உலகமே அழிய போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் அந்த ஒரு கம்பெனியை விட்டு வெளியில் வந்து இப்போ வில்லை கண்டுபிடிச்சி இந்த ஒரு உலகத்தையே நான் காப்பாற்ற வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை கேட்ட ஃபூகோமே வந்து நம்பாமல் இந்த ஒரு பாக்ஸை பற்றியே கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ இதே இடத்துக்குள்ளேயே ட்ரோன் இதெல்லாமே வந்துடுது. அது அந்த ஒரு பாக்ஸ் இருக்கிற இடத்த ட்ராக் பண்ணி இந்த ஒரு இடத்துக்கு அந்த கம்பெனியோட ஓனர் அந்த ட்ரோன்ஸ் இது எல்லாத்தையுமே அனுப்பிடுறான். அந்த ட்ரோன் இது எல்லாமே வந்து எதிரோல எல்லாருமே சுட ஆரம்பிக்குது. அதில் ஃபூகோவோட உடம்புக்குள்ள நிறையா புல்லட் இதெல்லாமே பட்டு அவன் இதே இடத்துல செத்துறான். இப்போ அவங்க 3 பேருமே வந்து அந்த ஒரு ட்ரோன் கிட்டேருந்து தப்பிச்சு வேற ஏதோ ஒரு இடத்துக்குள்ளே போய் இப்போ ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அந்த பாக்ஸ் கையில் இருக்கிற வரைக்குமே வந்து அந்த ட்ரோன் ஈஸியாக ட்ராக் பண்ணி உங்களை கண்டுபிடிச்சிடும். அதனாலேயே வந்து இவங்க இடத்துக்கு இடம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த ஒரு இடத்த தாண்டி போய்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒளிஞ்சிருந்த இடத்துக்குள்ளேருந்து இப்போ வெளியில் வந்து அந்த ஒரு பாக்ஸை தூக்கிக்கிட்டு இப்போ வெளியில் ஓடுறாங்க. இப்போ தண்ணிக்கு உள்ள கப்பலை பார்த்தா மேலே உள்ள சுழல் இழுக்குது. எப்போதுமே வந்து ஒரே ஒரு சுழல் தானே வந்து கீழே உள்ள பொருள் இழுக்கும். இப்போதைக்கு பார்த்தா நிறைய சுழல் எல்லாமே வந்து கீழே உள்ள பெரிய பெரிய பொருள் எல்லாமே இப்போ வானத்தில் இழுத்து இப்போ கீழே தூக்கி போட பார்க்குது. இவங்க எல்லாருமே அந்த ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு டவர் கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துக்குள்ளே நிறைய கார் இதெல்லாமே வருது. அந்த காருக்குள்ளேருந்து அந்த கம்பெனியோட ஆளுங்க எல்லாமே கையில் கன்னோட வராங்க. அது மாதிரி எதிரில் உள்ள அபிகைல் கிட்ட உன்னோட வேலை முடிஞ்சிட்டு நீ காரில் போய் ஏறு அப்படின்னு சொல்கிறாங்க. அபிகைல் பார்த்தா இவ்வளோ நேரமாக வந்து அந்த கம்பெனி கிட்ட தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஒன்றும் அந்த கம்பெனியை விட்டு வரல. எதுக்காக வில் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா வில்லோட கையில் உள்ள அந்த ஒரு கியூபை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வில் கிட்ட வந்து நல்லவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு இங்கே உள்ள ஆளுங்க எல்லாருமே வந்து வில்லோட கையில் உள்ள ஒரு கியூபையுமே வாங்குறாங்க. அது மாதிரி வில்லையுமே வந்து அடிச்சுப்பா மயக்கமாக்கிடுறாங்க. வில் கண் முழிச்ச கொஞ்ச நேரத்தில் இந்த ஒரு இடத்துக்குள்ளே ஒரு பெரிய ஃப்ளைட் வர ஆரம்பிக்குது. அந்த ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே இப்போ வில்லை ஏற்றுறாங்க. எதிரில் அந்த ஒரு ஓனருமே உட்காந்துருக்கான். அந்த ஓனர் வில்லை பார்த்துட்டு உன்னோட கையில் நாங்கள் தெரியாமல் அந்த ஒரு கியூபை கொடுத்துட்டோம், இப்போதைக்கு அந்த ஒரு கியூபை வாங்குறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம். இந்த கியூபை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தையே நம்மளால் அழிக்க முடியாது. நாம் உண்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்ல அந்த ஒரு உலகத்தையுமே அழிக்க முடியும். அது மாதிரி இப்போ நாமளாக உருவாக்கணும்ல ஒரு மிரர் டைமென்ஷன், அதாவது இப்போதைக்கு இருக்கோம்ல இந்த ஒரு உலகத்தையுமே நம்மளால் அழிக்க முடியும். எதுக்காக இந்த ஒரு கியூபை உன்னோட கையில் கொடுத்தோன்னா நாம உருவாக்குனது ஒரு மிரர் டைமென்ஷனுக்கு உள்ளே இருந்து நமக்கு தேவையான எனர்ஜி இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு மிரர் டைமென்ஷனை அழிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு கியூபை உன்னோட கையில் கொடுத்து அனுப்புனா. ஆனால் அந்த மாதிரி மட்டும் நீ அழிச்சனா நீயுமே இதே இடத்துல செத்துருவ. ஆனால் இந்த உலகத்தை உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நம்ம உலகத்தோடவே வந்து இந்த ஒரு மிரர் டைமென்ஷன் ரொம்பவே பெட்டராக இருக்குது. அதனால மக்கள் இவங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு உலகத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த உலகத்திலே வந்து பாதி மக்களை வச்சு அழிச்சிடலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். ஆனால் இதை நீ ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னோட கையில் உள்ள இந்த ஒரு கியூபை நாங்கள் வாங்குறதுக்காக இந்த ஒரு இடத்துக்கு வந்தோம். அது மாதிரி இது எல்லாத்தையுமே தெரிஞ்ச ஃபூகோ தான் வந்து எங்களோட மிஷினை தடுக்கிறதுக்காக இந்த ஒரு இடத்துக்கு வந்தான். அதே மாதிரி இந்த ஒரு கியூபை எடுத்துகிட்டு போய் இப்போ நம்மளோட உண்மையான உலகம் இருக்குல்ல, அதாவது உன்னோட தங்கச்சியோட பையன் அவங்க எல்லாமே இருக்காங்களா அந்த ஒரு உலகத்தை அழிச்சிட்டு அங்கே உள்ள கொஞ்சோண்டு மக்கள் அழைச்சிட்டு நான் அந்த ஒரு இடத்துக்கு வர போகிறேன், புதுசாக ஒரு உலகத்தையே நான் உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதை கேட்ட வில்லுமே வந்து அப்போ மீதி மக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அவங்க எல்லாமே சாவாங்களா, நீ உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மீதி உள்ள எல்லாருமே நீ கொள்றே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உள்ள ஒரு கியூபை எடுக்கிறதுக்காக வரான். இந்த இடத்துக்குள்ளே தான் வந்து சுழல் மாதிரி வந்து எல்லாத்தையுமே உள்ளே உறிஞ்சிக்கிட்டு இருக்கும்ல, அதனால் இப்போதைக்கு ஒரு சுழல் வந்து இந்த ஒரு ஃப்ளைட்டையே உரிய ஆரம்பிக்குது. இந்த ஒரு ஃப்ளைட்டை உறிஞ்சு இப்போ வேகமாக இப்போ பூமியில் இப்போ கீழே போடுது. இந்த ஒரு ஃப்ளைட்டே ரெண்டாக உடஞ்சி உள்ளே உள்ள எல்லாருமே செத்துடுறாங்க. ஆனால் வில் மட்டுமே எப்படியோ உயிர் பொழைச்சிடறான். கியூபை எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கம்பெனியில் உள்ள ஆளுங்க எல்லாருமே வந்து வில்லை அடிச்சு போட்டு அந்த ஒரு கியூபை எடுத்து உண்மையான உலகத்தை அழிக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வில் இங்கே உள்ள எல்லாருமே அடித்து தள்ளி விட்டுட்டு வேகமாக அந்த ஒரு இடத்த நோக்கி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கான், டவரை நோக்கி. ஒரு ஜீப்பில் ஏறி போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இந்த ட்ரோன் இதெல்லாமே துரத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஜீப்புக்கு உள்ள ஒரு மிஷின் கன்னை வச்சுக்கிட்டு பின்னாடி வர ட்ரோன்ஸ் இது எல்லாத்தையுமே சுட்டுட்டு அவன் வேகமாக அந்த ஒரு டவருக்கு உள்ளே இறங்கி ஓட ஆரம்பிக்கிறான். உள்ளே போய் இந்த ஒரு பாக்ஸ் ஒரு இடத்துக்குள்ளே வச்சு இந்த ஒரு பட்டன் அழுத்துறான். இந்த ஒரு பட்டனை மட்டும் அழுத்தினான்னா இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு உலகமே அழிஞ்சு போயிடும். இந்த ஒரு உலகத்தை அழிச்சா மட்டும்தான் நம்மளோட உலகத்தை காப்பாற்ற முடியும். இந்த உலகத்தை நம்ம அழிக்காமல் இதே இடத்துல வச்சுருந்தோம்னா நம்மளோட உலகம் அழிஞ்சு போயிடும். அதுமாதிரி நம்மளோட உலகத்தை அழிச்சோன்னா வந்து இந்த ஒரு உலகம் அழியவே அழியாது. அதனால தான் வந்து இப்போ வில்லு இந்த ஒரு உலகத்தையே அழிச்சு நம்மளோட உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இந்த கியூபை எதிரில் உள்ள ஒரு இடத்துல வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பட்டன் அழுத்துறான். அழுத்தின உடனே டக்குன்னு பின்னாலேருந்து அபிகைலுமே இப்போ இவனோட முதுகில் சுட்டுறாங்க. அபிகைல் இவனோட மேலே இப்போ கன் எடுத்துகிட்டு வந்து உன்னையால தான் இந்த ஒரு உலகமே அழிய போகுது, இந்த உலகம் மட்டும் இருந்ததுன்னா
புதுசா ஒரு உலகத்த நம்ம உருவாக்கியிருக்கலாம். பாப்புலேஷனே இல்லாத ஒரு உலகத்த புதுசா உருவாக்கியிருக்கலாம். பாதி மக்கள அழிச்சுட்டு அப்படின்னு சொல்லி, இப்போ இவனோட மேல வந்து கன் வச்சு இப்போ சுட பார்க்குறாங்க. ஆனா பக்கத்துல உள்ள பட்டன தான் அவன் அழுத்திட்டான்னு. அதனால பக்கத்துல உள்ள அபிகைலுமே இதே இடத்துல இறந்துடுறாங்க. இந்த இடத்துல அந்த கம்பெனியோட ஆளுங்க எல்லாமே இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே செத்துடுறாங்க. ஃபூகோவோட ஆளுங்க எல்லாமே வந்து எப்போ அந்த ட்ரோன் மூலியமா செத்துட்டாங்க. இப்ப கடைசியா அந்த ஒரு இடத்துல உயிரோட இருக்கிறது வில் மட்டும்தான். வில்லுமே கொஞ்சம் கொஞ்சமா இப்ப செத்துக்கிட்டு இருக்கான். இந்த மொத்த உலகமே இந்த ஒரு இடத்துல அழிஞ்சு போய் உண்மையான உலகத்த இப்ப வில் காப்பாத்திட்டான். அதே மாதிரி உண்மையான உலகத்துல பார்த்தா வில்லோட தங்கச்சி அதே மாதிரி அவங்களோட பையன் இவங்க 2 பேருமே இருக்காங்க. இவங்க 2 பேருமே இந்த ஒரு டவரை பார்த்துட்டு எதுக்காக டவர்ல உள்ள இந்த ஒரு லைட் கட் ஆகுச்சு அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு அவங்க நேரா இப்ப உள்ள போறாங்க. இப்ப இதோட இந்த ஒரு படத்தை முடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.